விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். கிசான் கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கிற டிராக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா MF 7250TI தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலு. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 46 ஹெச்பி. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1200 ஹவர்ஸ் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் யூஸ் பண்ணியிருக்காங்க, பவர் ஸ்டேரிங்க. இந்த டிராக்டர் பார்க்கணும்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தாங்க இந்த டிராக்டர் இருக்குது. இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸட் கிடையாது, நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. விவசாயிகள் உங்களது டிராக்டரையும் இதே போன்ற வீடியோ செய்து விற்பனை செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்